1, 2, 3, come on! Hello guys, welcome to MEDC Vlogs. நான் உங்கள் பிரதீஷ். இன்றைக்கி நான் ஒரு போர்ட்டபிள் யூபிஎஸ் மாதிரி ஒரு இதை ரிவ்யூ பண்ண போகிறேன். இது உங்களுக்கு 2000 2300 கூட கிடைக்குது. சீப்பஸ்ட் அண்ட் ரொம்ப சின்ன பேட்டரி இன்வெர்ட்டர் மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை நம்ம எங்கே வேணால் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். மெயினாக கேம்பிங்கு, நீங்கள் எங்கேயாச்சும் போய் லைட்டு சார்ஜ், மொபைல் சார்ஜ் நம்ம காட்டில் இருக்கிறப்போ இது மெயினாக யூஸ் ஆகும். அது போக இதை மெயினாக இப்போ யார் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஐடி கைஸ்லாம் மோடம் ஒரு கரண்ட் போச்சுன்னா மோடத்துக்கு பவர் சப்ளை அப்படியே அன்இன்டரப்டடாக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது ஒரு 2 பின் சார்ஜர்ஸோடு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இதை நம்ம எங்கே வேணால் தூக்கிட்டு போகலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது போக பார்க்கவே குட்டியாக அழகாக இருக்கும். நம்ம எப்படி ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் கொண்டு வருமோ அது மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன ரிவ்யூ பண்ண போகிறோம்னா, Zebronicsோட 2300 யூபிஎஸ் தான். வாங்க, CFL யூபிஎஸ்னு இதோட பேர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ் பாருங்கள் எவ்வளோ பெரிய பாக்ஸ்ன்னு. நல்லா சின்னதாக இருக்கும்னாங்க. ஆனால் பேக்கிங் அவ்வளோ பக்காவாக இருக்குது. Zebronics சென்னை மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து தான் அது வருது. இது போட்டோன்னா ஒரே நாளில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எங்கே இப்போ டூருக்கு போகிறோம், லாக்டவுன் போகிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். உள்ள சின்ன பாக்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக நான் இதையும் நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஏன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு CFL பல்பு. இதை நம்ம போட்டு பார்த்தும் டெஸ்ட் பண்ணலாம். இது யூபிஎஸ் பல்பே எரிய வைக்கிறதுக்கு ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யாருக்குமே தெரியாத அந்த விஷயம். வாங்க பார்க்கலாம். ஸோ வியூவர்ஸ், இவ்வளோ பெரிய பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணோன்னு இதுக்குள்ளே ஒரு குட்டி பாக்ஸ் தான். பரவாயில்ல. ஆனால் வெயிட் கொஞ்சம் ஒரு 5 கிலோ இருக்கும் போல். நீங்கள் ஒரு சூட் கேஸ் அந்த மாதிரி வச்சு கொண்டு போய்க்கலாம். ட்ராவல் பேக்லேயும் உள்ள துணிக்குள்ளே உள்ள வச்சு கூட கொண்டு போய்க்கலாம். நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. Zebronics பவர் யூபிஎஸ் பாருங்கள். இது ஒரு பேட்டரி மாதிரி தான் நான் கன்சிடர் பண்ணேன். பட் பவர் யூபிஎஸ்னே அவங்க நேம் பண்ணியிருக்காங்க Zebronicsல. இதில் பாருங்கள், நீங்கள் ஓவர்லோட் ப்ரொடெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு மைக்ரோ கண்ட்ரோலர் பேஸ்டு. ஓவர்லோட் ப்ரொடெக்ஷனில் நிறையா கரண்ட்டு, அதிகமாக வோல்டேஜ், மழை பெய்கிற அன்றைக்கி டப்புன்னு போட்டு தள்ளிடுன்றதெல்லாம் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு எப்படி ஸ்டெபிளைசரில் அந்த ப்ரிவென்ஷன் கொடுக்குறாங்களோ அதே ப்ரிவென்ஷன் இருக்குது. ஸோ இது கண்ட்ரோலர் பேஸ் தான். அந்த கண்ட்ரோலர் எவ்வளோ வோல்ட் கொடுக்கணும் இதெல்லாம் சிப்பில் உள்ளே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மொபைலுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான் வோல்டேஜ் அது அனலைஸ் பண்ணி தான் கொடுக்கும். அது பட் அதிகமான கரண்ட்லாம் கொடுத்து உங்கள் டிவைஸஸை போட்டு தள்ளிடாது. அது போக கோல்ட் ஸ்டார்ட் ஏதாச்சும் ஹேங் ஆகிட்டு இதுன்னா கூட உங்களுக்கு டக்குன்னு திரும்பி அதுவே ஸ்டார்ட் பண்ணும். அது மாதிரி ஸ்லீப் மோட் சார்ஜிங் நீங்கள் இப்போ ஆன் பண்ணி தான் சார்ஜ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் சும்மா விட்டுட்டு அப்படியே ப்ளக்இன் பண்ணி விட்டிங்கனாலே கரண்ட் அது பாட்டு எடுத்து பேட்டரியில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கும் அதோட பேட்டரியில். அது போக உங்களுக்கு 3 ஸ்லாட் தர்றாங்க 2 பின் சாக்கெட் போடுறது. ஸோ நம்மளோட ஹேர் ட்ரையரு, செல்ஃபோன் சார்ஜ் இதெல்லாம் 2 பின் தான் உங்களுக்கு. அதெல்லாம் 3 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைனா ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வாங்கி இந்த 2 பின் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் பெரிய இது வாங்கிடக்கூடாது. 3 பின்னு 2 பின் இது வாங்கி நீங்கள் அதில் கூட நிறையா எக்ஸ்டென்ஷன் வச்சு நிறையா டிவைஸ் கூட பவர் பண்ணலாம். ஒரு பல்பு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அது போட்டு டெஸ்ட் பண்ணலான்ட்டு. இதுக்கு தான் அது. இதிலே ஒரு பல்ப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் கேம்பிங் பண்ணுறீங்க, டென்ட்டில் இருக்கீங்கன்னா இது அப்படியே அந்த பல்பை மட்டும் அங்கே மாட்டிட்டு உள்ளே நீங்கள் புக் படிக்கலாம், எதுவும் பண்ணலாம். நைட் நேரத்தில் ஏதாச்சும் எடுக்கணும், டீக்கு எதோ குடிக்க போகிறீங்க, ஏதாச்சும் திங்ஸ் வைக்கணும், உங்கள் டென்ட்டுக்குள்ளே எதுவும் தெரில, எதுவும் இப்போ பூச்சி கீச்சி உள்ளே வந்துருச்சுன்னா கூட அந்த லைட்டு போட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதனால் அந்த யூபிஎஸ்ல இது ப்ரொவைட் இருக்குது. நீங்கள் தனியாக ஹோல்டர் வாங்கிட்டு போக தேவை. அதான் அதோட பெஸ்ட் ஃபீச்சரே. அதனால தான் இது CFL யூபிஎஸ்னே பேர் வச்சுருக்காங்க. அது போக உங்களுக்கு LED இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஓவர்லோடு, பேட்டரி வீக் ஆக போகுது, கரண்ட் வரல, அந்த இதெல்லாம் இண்டிகேட்டர்ஸ் 3 இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்ஸாக இவ்வளோ தான் இருக்குது. உங்களுக்கு உள்ள மேனுவல் இருக்கும், உள்ள பார்க்கலாம் நம்ம. ஸோ நம்ம ஃபஸ்ட் அன்பாக்சிங்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். வாவ், இதெல்லாம் வச்சனால தான் அங்கே வெயிட்டாக இருக்கும் போல் இந்த பாக்ஸ்க்குள்ளே. எனக்கு தெரிஞ்சது வெயிட் கம்மியாக தான் இருக்கணும். எவ்வளோ பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பேட்ரி ஐட்டம்னால பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏதாச்சும் இப்படி போட்டோம்னா லிக்விட் உள்ள கெமிக்கல்ஸ் ரியாக்ட் ஆகி ஏதாச்சும் ரிப்பேர் ஆகிடக்கூடாதுன்றனால. ஓகே,
3.5 to 5 or 6 இருக்கலாம் வெயிட். இதை நம்ம இவ்வளோ வெயிட் வந்து நம்ம தூக்கி போயிட்டு தான் ஆகணும் வெளியே போகணுன்னா. மிச்ச யூபிஎஸ்க்கு இது எவ்வளோ பரவாயில்ல, கைப்பிடியோடு வருது. நீங்கள் மிச்ச யூபிஎஸ்லாம் எடுத்துகிட்டு போனால் கீங்கின்னு வேறு சவுண்டு வரும். இதில் அந்த பிரச்சனைலாம் வராது. பேட்டரி தான் அதுவே ஆஃப் ஆகிக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இருக்குது, ஆன் பண்ணுற பட்டன் வச்சுருக்காங்க குட்டியாக. இது அந்த CFL நம்ம எந்த பல்பு வேணால் இங்கே போட்டுக்கலாம். அந்த பல்போட வோல்டேஜ் பார்த்து இதில் வச்சு நீங்கள் பல்பை மாட்டி ஆன் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள சார்ஜ் இருக்குமான்னு தெரியல, நம்ம புதுசாக வாங்கியிருக்கனால சார்ஜ் போட்டு தான் பார்க்கணும், கொஞ்சம் இருக்கலாம். அவுட்புட் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா 22 VAC to 240 VAC. ஸோ இது வந்து ரொம்ப சார்ஜ் கரண்ட்லாம் உங்களுக்கு கொடுக்காது. ஒரு யூபிஎஸ் நீங்கள் கம்ப்யூட்டர் யூபிஎஸ் மாதிரிலாம் இது யூஸ் பண்ண முடியாது. சும்மா அந்த மொபைலு, லேம்ப்பு, உங்களுக்கு சார்ஜ் போடுறது ஏதாச்சும் இது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். மெயினாக அது என்னென்னா ஹேர் ட்ரையர் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ மெயினாக அது லெட் ஆசிட் பேட்டரின்னு போட்டிருக்காங்க. பின்னாடி காஷன் போட்டிருக்காங்க லெட் ஆசிட் பேட்டரின்னு. ஸோ அதனால தான் இவ்வளோ ப்ரொடெக்டிவாக கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பாருங்கள் 3 2-பின் சாக்கெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் எவ்வளோ அவுட்புட்ஸ் வேணாம். இங்கேருந்து கரண்ட் சர்க்யூட் எடுக்கணும்னா நீங்கள் ஆன் பண்ணணும். இது ஆன் பண்ணால் தான் இங்கே இருக்கிற கரண்ட்டை வந்து நம்ம வெளியே எடுக்க முடியும். ஓகே, இது கூட நம்மளுக்கு ஒரு யூசர் மேனுவலும் கொடுத்துட்றாங்க. பார்த்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக நீங்கள் ஒரு ஆணி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அட்டாச் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் நீங்கள் எங்கேயாச்சும் தொங்க விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வால் கிளாக்லாம் ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க ஓட்டை. நீங்கள் நல்லா பெரிய ஆணியாக இருந்தால் அதை அப்படியே அடித்து கூட தொங்க விட்டுக்கலாம். இது எவ்வளோ பெரிய ஓட்டை எது கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரில. ஒருவேளை பல்பு போடுறதுனால அதோட ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், வெளியே போகிறதுக்காக வச்சுருக்கலாம். பல்போட அப்படியே ஆப்போசிட் பேக் சைடில் இருக்குது. ஸோ மெயினாக நம்மளுக்கு கொஞ்சம் வார்னிங்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, do not plug the UPS input into its own output. இதோட கரண்ட்லேயே எடுத்து இதுக்கு சார்ஜ் போட்டுறாங்க தயவு செஞ்சு. இதில் இருக்கிற வயர் எடுத்து இதுக்கே போட்டு நீங்கள் சார்ஜ் போட்டுறக்கூடாது. பெரிய ப்ராப்ளம் ஆனாலும் ஆகலான்னு சொல்கிறாங்க. இது ஒரு லெட் ஆசிட் பேட்ரி உள்ளே வச்சுருக்காங்க. 6L பேட்ரி உள்ளே இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். ஒரு பேட்டரினால உள்ள பேட்டரினால நம்ம தூக்கி போடுறது இந்த வேலையெல்லாம் வச்சக்கூடாது. ஆனால் தூக்கிட்டு போகலாம், பார்த்து தூக்கிட்டு போகணும். இதே பாக்ஸ் கொடுத்தாங்க, அதிலே பக்காவை பேக் பண்ணி நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். கேம்பிங் எல்லாத்துக்குமே இந்த பேட்டரி நீங்கள் இந்த 6L லெட் பேட்டரியை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு மினிமம் நீங்கள் ஒரு 4 hours ஆச்சு போடணுன்றாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டே போடுறப்போ ஒரு அப்படியே நைட்டு போட்டு விட்டு தூங்குங்க. ஒரு 10 hours ஆச்சு சார்ஜ் ஆகட்டும், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிங்கன்றாங்க. பேட்டரி லைஃப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அந்த காரணம். இப்போ நம்ம மெயினாக வந்து நீங்கள் இந்த யூனிட் வந்து ஓவர்லோட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய கரண்ட் இதோட இது கொடுக்குற அளவோட அதிகமாக பிடிச்சி இழுத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய டிவைஸ் போட்டு. அப்போ வந்து அந்த ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிருமா, ஓவர்லோடுன்றது ஒரு டேஞ்சர் சிம்பிள் மாதிரி போட்டிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கரண்ட்டை கட் பண்ணி ஆகணும். ஓகே வியூவர்ஸ், மெயினாக நம்ம இந்த Zebronics CFL UPS பற்றி பார்க்கலாம். எதுக்கு யூஸ் ஆகும்னா, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறவங்களுக்கு வந்து மோடம் கட் ஆகாமல் இருக்க, ரவுட்டர் கட் ஆகாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். கரண்ட் போய் ஜென்ரேட்டர் போடுற வரைக்கும். இது மினிமம் பேக்கப் வந்து 40 minutes தரும் ரிவ்யூவில் போட்டுருந்துச்சு. ஸோ அதுக்காக அதை வாங்கினேன். பரவாயில்ல, 40 நிமிஷம் கரண்ட் வந்துடும். மெயினாக அதுக்கு மேலே யூஸ் பண்ணோம் நம்ம ஹாட்ஸ்பாட் அந்த மாதிரி டிவைஸ் மாற்றிக்கலாம். திடீர்னு நீங்கள் மெயினாக கால்ஸில் இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்க முடியாது எப்போ கரண்ட் போகும்னு. அது போக நீங்கள் கேம்பிங் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அந்த லைட்டோடு கொடுத்துட்றாங்க. நீங்கள் இதுக்காக ஒரு சாக்கெட்டை எலக்ட்ரிக் ஷாப்பில் போய் நீங்கள் வயர் வாங்கிட்டு வந்து அந்த பல்பு மாட்டுற ஹோல்டர்லாம் எடுத்துகிட்டு போகிறது தேவை. இதிலே ஒரு பல்பை மாட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு நைட்டு உங்களுக்கு எவ்வளோ கரண்ட் தேவையோ அது வந்து ஒரு 40 minutes 2 hours வரைக்குமே நல்லா கரண்ட் சப்ளை கொடுக்கும் சின்ன சின்ன டிவைஸுக்குன்றாங்க. ஸோ ஒரு எமர்ஜென்சிக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்காச்சும் நீங்கள் பேட்டரி, பவர் பேங்க் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கனாலும் இதை மட்டும் சார்ஜ் போட்டு நீங்கள் இதை எப்பயுமே உங்கள் ட்ராவலில் எடுத்துகிட்டு போகிறீங்க. மெயினாக பைக் ரைடர்ஸு, இவங்களாம் டூர் கேம்பிங் பண்ணுறவங்க எங்கேயாச்சும் அவங்களுக்குலாம் அது கண்டிப்பாக தேவைப்படும். இதில் குட் நைட் கூட நம்ம பொறுத்து யூஸ் பண்ணிக்கலாம், கொசு வராது வெளியே. மெயினாக அதை டிவி கூட அவுட்புட் எடுக்கலாம். டிவி அவ்வளோ கரண்ட் எடுக்காது. உங்களுக்கு டிவி கூட நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, கரண்ட் போயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து கட் ஆகாது, ஆஃப் ஆகாது. டிவி கூட நீங்கள் யூஸ் பண்ணிருக்கலாம். டிஷ் டிவி இதுக்கெலாம் வந்து கரண்ட் சப்ளை பண்ணும். ஸோ பார்த்துக்கோங்க, அவ்வளோ யூஸ்ஃபுல்லானது இந்த இது. ஆனால் 2200 இது விலை ரொம்ப கம்மியாதான விலை தான். அது ஈஸியாக நம்ம வாங்கிட்டு போய்க்கலாம், தூக்கிட்டும் போய்க்கலாம். ஸோ மெயினாக இந்த ஹீட்டிங் டிவைசஸ் லைக் நீங்கள் அயன் பாக்ஸு, கெட்டில் இதெல்லாம் வந்து ரொம்ப கரண்ட் எடுக்கும். அதோட காயிலை ஹீட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணிடக்கூடாது, போட்டு தள்ளிடும். எது ரொம்ப மினிமமான வோல்டேஜ் யூஸ் பண்ணுறதோ அதுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணலாம். ரேடியோ, அந்த காலத்து ரேடியோ தான் பண்ணலாம். ரேடியோலாம் யாரும் வச்சு யூஸ் பண்ணுறது மொபைலில் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பவர் சப்ளை வந்து அன்இன்டரப்டடாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் இது. ஸோ அதுக்காக தான் நான் இது மெயினாக வாங்கினேன். எங்கேயாச்சும் தூக்கிட்டு போய்க்கலாம், ட்ராவலுக்கு யூஸ் ஆகும். மெயினாக உங்களுக்கு வந்து இந்த மோடம் இஷ்யூ வந்து பவர் போச்சுன்னா வந்து கட் ஆகாமல் யூஸ் பண்ணுறதுக்கு தான் அது. ஸோ நீங்கள் அந்த சைனீஸ் டார்ச் அந்த மாதிரி சார்ஜ் போட்டு எல்இடி டார்ச்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். மெயினாக யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ ஒரு கரண்ட்டே இல்லாத இடம் அந்த மாதிரி ஜங்கிளில் கேம்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக நீங்கள் சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். கண்டிப்பாக ஒரு 1/2 நாள் 1 நாள் தாக்கு பிடிக்கும். ஸோ அந்த நைட்டுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
ஸோ மெயினாக அந்த யூபிஎஸ் இப்போ வந்து சீக்கிரம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ தேர்ட் வேவ் வரப்போது, அதனால் இன்னும் ஆஃபீஸ் இதெல்லாம் திறக்க போகிறதுல நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் போயிட்டுருக்காங்க. அதனால் மெயினாக கரண்ட் வந்து கட் ஆகாமல் இருக்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யூபிஎஸோட டிமாண்டும் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ கிடைக்கிறதும் வந்து ரொம்ப இது. ஸோ நான் இந்த யூபிஎஸ் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, உங்களுக்கு போர்ட்டபுளாகவும் இருக்குது. உங்களை மாதிரி தூக்கி எங்கேயாச்சும் டூர் போகிறவங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும். இதே நீங்கள் சாதாரண கம்ப்யூட்டர் யூபிஎஸ் வாங்கினீங்கன்னா வந்து அது அவ்வளோ நேரம் வராது, ½ அன் ஹவருக்கு மேலே எடுக்காது. அது பெருசாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அது பெரிய டிவைஸை சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் அதை யூஸ் பண்ண முடியும். நம்ம ஒன்று டூரில் வந்து பெரிய டிவைஸ்லாம் தூக்கிட்டு போகிறதுல அந்த குட்டி ஃபேன்லாம் இருக்கும், போர்ட்டபிள் ஃபேன், அது கூட நம்ம வந்து இதில் போட்டு யூஸ் பண்ணலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கேம்புக்குள்ளே போட்டு டென்ட்டில் போட்டு நீங்கள் நைட் தூங்குறப்போ உங்களுக்கு ஹீட்டாக இருக்குது, வேர்க்குதுன்னா, மூச்சு விட முடியலனா கூட அந்த ஃபேன் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பவர் சப்ளை பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு மினிமம் 4 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து இது வந்து பவர் சப்ளை கொடுக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு டிவைஸாக குறைச்சிட்டு வந்தீங்கன்னா இன்னும் அதோட லென்த்தை கூட்டலாம். அதுக்கு தான் அந்த 6 செல் பேட்டரி கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து இது ஒரு பவர் சப்ளை ஆஃப் யுவர் ஹோம்னே வச்சுக்கலாம். நீங்கள் டென்ட்டு கேம்பிங் போகிறப்போ வந்து உங்கள் கேம்பிங்க்கே பவர் சப்ளை ஆஃப் யுவர் கேம்புக்குன்னே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதை வந்து சொல்லலாம். CFL UPSன்னு பேர் வச்சு இது கொடுத்துருக்காங்க. நம்ம லைட்டை மாட்டி பார்க்கலாம். இப்போ லைட் எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம். இதில் பேட்ரி சார்ஜ் பண்ணி தான் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறது வந்து எவரடே பேட்ரி. இது வந்து ஒரு 9 வாட்ஸ் பேட்ரி தான். பார்க்கலாம். இது வந்து 220 to 240 VAC வந்து ஆம்பியர்ஸ் ஆஃப் கரண்ட் தேவைப்படுது. இதில் வந்து அதே சப்ளை தான் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அது தாங்குன்னு. அவுட்புட் பார்த்திங்கன்னா அதே தான் 220 to 240 VAC. ஸோ நம்ம இந்த லிமிட்டுக்குள்ளே இருக்கிறதான் போட போகிறோம். பார்ப்போம் அது எரியுதான் எப்படின்னு. சரி, ஃபஸ்ட்டு வந்து நான் லேம்பை மாட்டிக்கிறேன். கரெக்டாக சாக்கெட்டில் போய் சிக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் மாட்டுற ஹோல்டரோட நல்லா இருக்குங்க உள்ள காப்பர் இதெல்லாம். ஓகே, இழுத்து பார்த்தாச்சு, வரலை, நல்லா மாட்டியிருக்கு. ஸோ வியூவர்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு வந்து யூபிஎஸ் ஆன் பண்ணணும். நான் அதை ஆன் பண்ணாமல் நான் பவர் சப்ளைக்கு போயிட்டேன் டேரெக்டாக. ஸோ ஆன் பண்ணாலே எரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிட்டு நம்ம பல்பை மாட்டலாம், ரிஸ்க் எடுக்க வேணாம். நம்ம கெட்ட நேரத்துக்கு அது பாட்டு டிஷ்ஷன் வெடிச்சிருச்சுன்னா கிளாஸ். ஸோ ஆன் பண்ணுறோம், வாங்க. ஆன் பட்டன் அமைக்கியுமே ஆன் ஆகலை. லாங் ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணி பார்க்கலாம். கைஸ், நான் சொன்ன மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணால் தான் ஆன் ஆகுது. நம்ம பட் ஸ்விட்ச் மாதிரி பண்ண தேவையில்ல. ஸோ இப்போ 3 லைட் வந்துருச்சு. எனக்கு வந்து பேட்டரியில் வந்து எல்லோ காட்டுது, அப்படின்னா மீடியமாக பவர் இருக்குது போல். இண்டிகேட்டர் ஸ்லோ பேட்ரி. ஸோ நம்ம சார்ஜ் போடணும், போட்டால் தான் அது க்ரீனுக்கு கொண்டு வர முடியும் போல். இல்லைனா வெறும் பேட்டரியில் இருக்குதுன்னு சொல்லுது போல், எதுவும் இன்புட் கொடுக்கலன்னு. வாங்க இப்போ நம்ம வந்து இதை மாட்ட ட்ரை பண்ணலாமா? கைஸ், ஆன் பண்ணிட்டேன். நான் நினைக்கிறேன் கேமராவில் உங்களுக்கு ஃபோக்கஸ் போயிடுச்சுனே. பாருங்கள் எப்படி ஒரு கேம்பிங் பல்பு கொடுத்துருக்காங்கன்னு. 9 வாட்ஸ். நம்ம கரண்ட்டில் நேச்சுரல் கரண்ட்டில் போட்டால் கூட இவ்வளோ பிரைட்டாக இருக்காது போல். நான் ஒன்றும் சார்ஜே போடல. அவங்க கொடுத்த பேட்டரி அப்படியே ஆன் பண்ணியிருக்கோம். கோல்ட் ஸ்டார்ட் மாதிரி அவங்க கொடுத்த பேட்டரி அப்படியே ஆன் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு. இதை வச்சு நம்ம மேஜிக் ஷோவே பண்ணலாம் போல், ஒரு சூனியம் வைக்கிற மாதிரி. அபு காக்கசம் நான் தெரில உங்களுக்கு கேமராவில் அவ்வளோ வெளிச்சம் கொடுக்குது. இதை நம்ம இந்த மாதிரி யூடியூப் வீடியோ எடுக்கிறது கூட யூஸ் பண்ணலாம் போல், வெளிச்சம் இல்லாத இடத்துல. பாருங்கள், இதுக்கு மேலே கொஞ்சம் வால்ட் கூட்டி போடலாம், ஆனால் பேட்டரி லைஃப் போயிடும். ஓகே, இதுவே போதும், நல்லா வெளிச்சமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு. இது போக நம்ம வந்து 3 2 பின் கொடுத்துருக்காங்க. இதை போட்டு அதுலேருந்து நம்ம டிவைஸில் கரண்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இதில். ஸோ லைட் அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. எல்இடி பல்பே கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, அதுக்குள்ளேயே சூடு வருது. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ போர்ட்டபிள் CFL UPS நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் மேலே மட்டும் லைட் அடிக்க வைக்கிறேன். நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்கள் எவ்வளோ பவர் கொடுக்குதுன்னு. நான் சார்ஜே போடல. ஸோ இந்த வெளிச்சம் போதும். நீங்கள் ஒரு இருட்டு அறையில் இருக்கீங்க, இதெல்லாம் வந்து எமர்ஜென்சிக்கு திடீர்னு அதுவே ஆன் ஆகிக்கும். கரண்ட் கட் பண்ணாலும் அந்த மாதிரி நீங்கள் சர்க்யூட் வந்து ப்ரோக்ராம் பண்ணிங்கன்னா இது வந்து அப்படி கொண்டு வரலாம். பவர் சப்ளை இல்லாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு தான் அந்த பல்பு CFL ஹோல்டரோடு கொடுத்துருக்காங்க அந்த யூபிஎஸில். நான் அப்படியே தூக்கிட்டும் போய்க்கலாம். இப்போ எங்கேயாச்சும் நீங்கள் கொண்டு போய் வழி பார்க்கணும், ஏதாச்சும் கண்டுபிடிக்கணும் சவுண்ட் அப்படி தூக்கிட்டு போகலாம். ஸோ எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதான் இது ஒரு நல்லது தான். நீங்கள் ஒரு ஹோல்டர் வாங்கிட்டு இது பண்ணுறதுக்கு சூப்பர் பர்பஸ். ஓகே, இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ வியூவர்ஸ், இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த 2 பின் இதிலேருந்து கரண்ட் எடுத்து மொபைல் ஏதோ சார்ஜ் போட்டு காட்டுறேன். ஸோ வியூவர்ஸ், நான் வந்து இப்போ மொபைல் சார்ஜ் போட்டு பார்க்க போகிறேன்.
பாருங்கள், நான் திரும்பி ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, பேட்ரி மோட் எல்லோ லைட் எரியுது. பேட்ரி மோட்னு அர்த்தம். பவர் சப்ளை இதுக்கு வரல, அதனால் எல்லோ மட்டும் இருக்குது. இப்போ பவர் சப்ளையும் கொடுத்திங்கன்னா லைனில் கரண்ட் வருதுன்னு சொல்லிட்டு இந்த லைட்டு எரியும் போல். ஓகே, ஃபஸ்ட் இங்கே வந்து கரண்ட் எடுக்கணும்னா நம்ம டேரெக்டாக எடுக்க முடியாது. இந்த சுவிட்சை ஆன் பண்ணால் தான் இருந்து கரண்ட் சப்ளைஸை நம்மளுக்கு அலோவ் பண்ணும். ஸோ சும்மா மாட்டி பார்க்குறேன் ஃபஸ்ட்டு சார்ஜ் ஆகுதான்னு. ஓகே, சென்டர் இதில் மாட்டிட்டேன். ஓகே, போட்டோன்னே ஆயிடுச்சு. இது நான் சுவிட்சை ஆனில் தான் வச்சுருக்கேன் போல். இப்போ நான் ஆஃப் பண்ணி பார்க்குறேன். சுவிட்சை ஆஃப் பண்ணி பார்க்குறேன் என்ன ஆகுதுன்னு. இந்த சுவிட்சுக்கு வந்து சம்மந்தம் இல்லை, அதில் மாட்டினாலே நம்மளுக்கு கரண்ட் வருது. பேட்ரி ஆனில் வச்சாலே வந்து போதும் போல். திஸ் இஸ் சம்திங் ரிலேட்டட் டு இதுங்க, கரண்ட்டு இதுலேருந்து எடுக்கணுமா இல்லை டேரெக்ட் கரண்ட்லேருந்து வெளியே எடுக்கணுமான்றது தான் இது. ஸோ விவர்ஸ், அந்த சுவிட்சு வந்து பவர் இதுலேருந்து எடுக்கிறது கிடையாது. எதை மாட்டினாலும் வந்து பவர் கொடுக்குது. இதுக்கு மட்டும் அவங்க லைட் கண்ட்ரோலுக்கு மட்டும் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுவிட்சை இப்போ ஆன் பண்ணிவிட்டு இப்போ யூபிஎஸ்ஸை நீங்கள் ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த லைட் சுவிட்சை போட்டால் தான் லைட் எரியுது. ஸோ இதுக்கு வந்து கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஆமாம், திடீர்னு அதை பார்த்து சுட்டுக்கிட்டு இருக்கும், நம்ம டக்குன்னு கழட்ட முடியாது நம்ம அடுத்த இந்த லைட் வேணான்றப்ப. ஸோ அதுக்கு தான் சுவிட்சு கொடுத்துருக்காங்க, நல்ல ஆப்ஷனு. ஸோ நீங்கள் மிச்சம் இந்த போர்ட்லாம் வந்து பேட்டரி ஆனில் இருந்தாலே போதும். போட்டு பவர் சப்ளை கண்டிப்பாக கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ நான் பாருங்கள், சார்ஜும் போட்டிருக்கிறேன். பின்னிலேருந்து சார்ஜ் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நான் இந்த சுவிட்சையும் போட்டு லைட்டையும் ஆன் பண்ண போகிறேன். ஸோ இந்த டிவைஸ் வந்து இப்போ என் ஃபோனையும் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு, லைட்டும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மெயினாக இங்கே இன்னும் 2 போர்ட் இருக்குது, நான் அதையும் யூஸ் பண்ணலாம். இதை நான் இப்படி தூக்கிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு கேம்பில் வச்சுக்கலாம், கொசுப்பத்தி மாட்டிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ வசதியோடு இருக்குன்னு. 2000 ரூபாய்க்கு கிடைக்குது இது. நீங்கள் இன்னும் டிஸ்கவுண்ட்டில் போட்டு அந்த சேல்ஸ் இந்த சேல்ஸ்ன்னு போகிறப்ப இன்னும் கம்மியாக கிடைக்கும். Zebronics வந்து நல்லா யோசிச்சு இப்படி ஒரு யூபிஎஸ் போட்டிருக்காங்க. நான் கம்ப்யூட்டர் யூபிஎஸ்ஸாக தான் போட்டுட்ருப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல போர்ட்டபிள் யூபிஎஸ்ஸாக இருக்குது. இது ஒரு ஒர்த் ஃபார் மணி. இந்த மாதிரி யோசிச்சு பண்ணதுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும் நம்ம. ஸோ வியூவர்ஸ், அவ்வளோதான் Zebronics CFL UPS. இது ஒரு இதுதான் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இதுக்கெலாம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி யூடியூப் வீடியோ எடுக்கிறக்கும் லைட் எஃபெக்ட்ஸ்லாம் தேவையான அதில் வந்து கரண்ட் எடுத்து பக்கத்துலேயே வச்சு லைட் கொடுக்கலாம். ஸோ நிறையா வசதி இருக்குது இதில், தூக்கிட்டு போகலாம். வெயினாக வந்து 5 கிலோக்குள்ளே இருக்குது வெயிட்டு. 6 செல் பேட்ரி உள்ளே வச்சுருக்காங்க. 6 செல் லெட் ஆசிட் பேட்ரி உள்ளே வச்சுருக்காங்க. மெயினாக கொஞ்சம் வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணும், பாக்ஸ்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் கேம்பிங் இந்த மாதிரி டூர் போகலாம், இந்த மாதிரி அப்பையும் தூக்கிட்டு போய்க்கலாம், வீட்லேயுமே யூஸ் பண்ணலாம். நல்ல வசதியாக இருக்குது. அதுக்காக தான் நான் இது வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ்ஃபுல் ஐட்டம்ஸ் வாங்கி வச்சுக்கலாம் வீட்டில் எமர்ஜென்சிக்கு. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோவில். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல் திங்ஸ்லாம் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன், நெட்டில் இருக்கிறது நீங்களும் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.